இன்றைக்கி வான்கோழி வறுவல் செய்ய போகிறோம். செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் பாத்திரத்தில் ஒன்று வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கறி மசாலா பட்டெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வான்கோழி கறியை க்ளீன் பண்ணி அதில் போட்டுருவோம். எதுக்கு நான் முன்னாடியே வேக வைக்கிறேன்னா கறி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் முன்னாடியே வைக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி. கொதிக்கட்டும். நல்லா வெந்த உடனே இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டுருவோம். கறிக்கு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். வத்தல் கொஞ்சம், சீரகம் 2 ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு 5 ஸ்பூனு மல்லிப்பொடி, லைட்டாக வறுத்துக்கிறோம். ஆறுன அப்புறம் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வடை சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். கறி மசாலா பட்டை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் போல் ஆனியன் போட்டுக்கிடுவோம். ஆனியன் வந்து ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். வதக்கி எடுத்துக்கிடுவோம். அரை டீஸ்பூனு உப்பு, வெங்காயம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். பச்சை வாசனை இல்லை. இப்போ நறுக்கி வச்ச தக்காளியாக கொஞ்சம் போல் போட்டுருவோம். தக்காளி வந்து கொஞ்சம் போல் போட்டால் போதும் வறுவலுக்கு. தக்காளி நல்லா வதங்கட்டும், நல்லா மசிங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச சிக்கனை நம்ம அதில் தட்டிடலாம். நல்லா வெந்துருச்சு. நான் வந்து 3/4 மணி நேரம் வேக வச்சுருப்பேன். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 5 விசில் வச்சு எடுத்துருங்க. சிக்கன் வந்து நான் 1 கிலோ போல் எடுத்துருக்கேன். இப்போ பரட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம மிக்ஸியில் அரைச்சி வச்சதை மசாலா போட்டுருவோம். நான் ஒரு 4 டீஸ்பூன் மட்டும் போடுங்க. ஏன்னா நிறையா தான் இருக்குது மசாலா. அதை நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுருவோம். அடி பிடிக்காமல் கிண்டுங்க. ஏன்னா மசாலா போட்டிருக்கோம், ஒன்றும் தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது. அதிலே பரட்டினால கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பரட்டி எடுங்க. கறியை வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் போல் ஊற்றிக்கிடுவோம். பரட்டி எடுத்துக்கிடுவோம். அதை யாரும் கீழே ஊற்றிடாதீங்க. அந்த கறி வச்ச தண்ணியை கொஞ்சம் வச்சுருங்க. நம்ம மசாலாலாம் பிரண்டு இதாகும்போது கொஞ்சம் போல் அடி பிடிக்காமல் இருக்கிறக்காண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுக்கு நம்ம அந்த வச்சுருந்தா கொஞ்சம் இருக்கும், நல்லாயிருக்கும். மசாலா நல்லா கொதிக்கட்டும். கிண்டி எடுத்துக்கிடலாம். தண்ணியும் வற்றிருச்சு. நல்லா மசாலாவும் சிக்கன் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க.
ஒரு டீஸ்பூனு நெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்குங்க. ஒரு டீஸ்பூனு ஊற்றிக்குங்க. அப்படியே நான் பரட்டி எடுத்துக்கிடுவோம். நெய் ஊற்றினோம் நல்லா பரட்டினோம்னா நல்லா கம கம கமன்னு மணக்கும். டேஸ்ட்டும் ஜம்முன்னு இருக்கும். இப்போ வான்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ சாப்பாடில் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சூடாக இருக்குது. பார்க்கவே இப்போயே எச்சி ஊறுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் சிக்கன் நல்லா பூவாக இருக்குது.